டர்னிங்ல ஏதோ பவர் ஆஃப் பண்ணிட்டு வரான் என் ஆப்போசிட்ல. அவ்வளவுதான்டா. அட வெக்கங்க. தூரத்துல தான ப்ரோ இருந்துச்சு. பாவிங்களா ஐயோ வாழைப்பழ தோலை போட்டாங்க ப்ரோ. ப்ரோ ஏற முடியுமா முடியாதாடா இது கடைசி வரைக்கும்? ஏன்டா இப்படி பண்றீங்க? எப்பா ஒண்ணுமே பண்ண முடியல ப்ரோ. ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் ஆப்போசிட்ல வரானுங்க. ரைட். ஏது பாம்ல எவன்டா கால் வைக்கிறது? வர பத்திரமா நில்லுக்குமா. யோ போயா அங்கே நிக்கிற ப்ரோ. மா உருண்டையா பண்ணி வச்சிருக்கான். ஒரு மூஞ்ச மட்டும் மூஞ்சாக்கி நீ வரவங்கலாம் அப்படியே சாப்பிட்டு இருக்கு. போது தப்பிச்சு வர்றான் பாரு. எடுத்தேன் பாரு ஓட்டம். ரிவர்ஸ்ல வருது.